கவின் ஃப்ளாஸ்லேருந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம பார்க்க வந்த ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் தாங்கல். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா ஐயப்பன் தாங்கல் பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். இது வந்து ஒரு 3 பிளாக்காக அப்பார்ட்மெண்ட் கட்டுங்க. அது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. ஒரு பிளாக்குக்கும் 2 அப்பார்ட்மெண்ட். இது வந்து கீழே மேலே இருக்கும். நம்ம சேலுக்கு பார்க்க வந்துருக்கிற ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு டெட் எண்ட் ப்ராப்பர்ட்டி, ஒரு சவுத் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. கீழே 2 பெட்ரூமும் மேலே வந்து 3 பெட்ரூமும் இருக்குது. சிஎம்டி அப்ரூவல் ப்ராப்பர்ட்டி. ஒரு 10 இயர்ஸ் ஓல்டு. உங்களுக்கு பார்த்தா 2 கார் பார்க்கிங், இங்கே ஒரு வகை, இங்கே ஒரு கார் பார்க்கிங். கீழே வந்து 2 பெட்ரூம், மேலே வந்து 3 பெட்ரூம். உங்களுக்கு இதோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கவின் ரியல் எஸ்டேட் சென்னை இந்த யூடியூப் சேனலில் இன்றைக்கி நைட்டு உங்களுக்கு அப்டேட் ஆகும். நீங்கள் நாளையிலேருந்து அதை நீங்கள் பார்க்கலாம். சுற்றி வந்து கேப் எடுத்து தான் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு சுற்றி கேப் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,10,00,000 ஸ்லைட்லி நெகோஷியபிள். இங்கேருந்து 1 கிலோமீட்டரில் உங்களுக்கு வந்து மெட்ரோ ஸ்டேஷன் வந்துடும். இப்போ நடந்துருக்கீங்களா வேலை, அது 2 கிலோமீட்டரில் ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல் இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் பண்ணுது. மேலே இன்னொரு ஃப்ளோர் போனாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். எதிரில் போட்டிருக்காங்க பாருங்கள், அது மாதிரி நீங்கள் இன்னொரு ஃப்ளோரும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம்.